வணக்கம் என் நண்பு உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் யூ ஆல் குட். இன்றைக்கி காலங்காலத்தில் வெளியிட்ட விட்டு வெளியே வந்து பார்க்குற ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ என்னென்னா, சுற்றி ஒரே பனிமூட்டம், அப்படியே ஃபாக் அப்படியே ஃபுல்லாக பரவி இருக்குது. இதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு ஊட்டியிலோ கொடைக்கானலோ நம்ம நிற்கும்போது, ஒரு ஏர்லி மார்னிங் இருக்கும்போது எந்த மாதிரி ஒரு பனி நம்ம ஃபீல் பண்ணோமோ அந்த மாதிரி ஒரு வியூ இருந்துச்சு. அதை அப்படியே கேப்சர் பண்ணி உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவின் நோக்கமே. ஸோ இதெல்லாம் இந்த வீடியோ வந்து வெறும் 5 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த இதை வந்து என்ஜாய் பண்ண முடியும். செம்ம வியூ, நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வெல்கம் பேக் டு அந்த வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த புளிய மரம் இருக்குது. அது அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பனிக்கு நடுவில் அந்த புளிய மரம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது புளிய மரம் தான், பட் உங்களுக்கு இங்கேருந்து கேமரா வியூவில் தெரியாது. காலங்காத்தால் அந்த குயிலோட சத்தம் எவ்வளோ நல்லா இருக்குது கேட்குறது இல்லையா? பார்த்தீங்களா? அந்த எண்டு அவங்க காட்டுற அந்த பார்த்தீங்களா, அந்த இடம் ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ பனி அப்படியே ஃபுல்லாக மறைச்சிருச்சு. அந்த பக்கம் ஃபுல்லாமே பனிமூட்டம் கவர்ந்து அது ஒன்றுமே தெரியல. அப்படி பாருங்கள், மேலேங்களையும் அவ்வளோ பனி இருக்குது, கீழே பனி கம்மியாக இருக்குது, மேலே அவ்வளோ அதிகமாக பனி இருக்குது. இதுதான் அவங்களுக்கு காட்டணும்னு நான் விரும்பினேன். ஸோ ஐ ஹோப் all of you enjoyed this video. So please keep watching and please support me. Subscribe my channel guys. Thank you so much. Bye.